வெல்கம் டு காலின்ஸ் டைனி ஃபுட். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மசாலா டீ எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம இப்போ இதை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்விட்ச் ஆன் பண்ணியாச்சு. நான் பாத்திரத்தை வச்சுட்டு பால் ஊற்றிட்டு அப்புறம் இதை ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, நாங்கள் பாலை நான் ஊற்றிட்டேன். இப்போ நான் ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டேன். இது மேனுவலில் இருக்கட்டும். பாயில் மாற்றிடலாம். ஓகே, பாயில் வச்சிடலாம். அப்போ தான் அது ஃபாஸ்ட்டாக வேகும். பால் பொங்கி வரும்போது நம்ம டீ தூள் போடணும். எங்கள் டீ தூளில் வந்து நாங்கள் மசாலாலாம் போட்டு அரைச்சி நாங்களே கலந்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நாங்களே மசாலாலாம் போட்டு இதை அரைச்சி வச்சுருக்கோம் டீ தூள் வாங்கி. இங்கே பாருங்கள், பால் நல்லா பொங்குது. நம்ம பால் இப்படி பொங்கி வரும்போது இது பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஸ்லோ குக்கில் வச்சுக்கலாம். ஸ்லோ குக்கில் வச்சாச்சு. இப்போ நம்மளோட அந்த மசாலா, இந்த டீ தூள் மசாலா டீ தூளை நம்ம இதில் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு நம்ம டீ தூள் போட்டுக்கலாம். ஓகே, நான் போட்டுட்டேன். அது கொஞ்சம் எப்படி போடுவீங்க? ஓகே, இங்கே பாருங்கள், அது கொதிக்குது. நல்லா பாயில் வச்சுக்கலாம். அது பொங்க வரும்போது நம்ம இப்படி எடுத்து இது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஸ்லோ குக்கில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி நல்லா டீ தூளெல்லாம் கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாயிலில் வச்சுட்டு பொங்க வரும்போது அதை தூக்கி கலக்கி விடலாம். இப்போ பாருங்கள், அந்த டீ பொங்க வரும்போது இப்படி தூக்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஸ்லோ குக்கில் வச்சுட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ஓகே, சர்க்கரை வந்து நான் 3 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஓகே, சர்க்கரை போட்டாச்சு. இப்போ அந்த ஸ்பூன் வச்சு நம்ம சர்க்கரை நல்லா இப்படி சர்க்கரை போட்டதுனால கலக்கிக்கலாம். பாயிலில் வச்சுட்டு கலக்கிக்கலாம். இப்போ அது பொங்க வரும். அப்போ நம்ம தூக்கி விட்டுக்கணும். என்ன பாருங்க, பொங்க வைத்து பாருங்கள், தூக்கி. ஓகே, இப்போ நமக்கு டீ ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இதை நம்ம இப்போ டம்ளரில் ஊற்றிக்கலாம். செமையா இந்த டீலேருந்து செம்மையாக வாசனை வருது. நம்ம இப்போ அதை வந்து டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த டீயை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நமக்கு மசாலா டீ ரெடி. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.